வெல்கம் டு அசீம்ஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் சுறா புட்டு எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சுறா புட்டு வந்து பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு உணவு. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டிஷ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: போன்லெஸ் சுறா மீன் துண்டுகள் 250 கிராம், இஞ்சி பொடியாக கட் பண்ணது 1.5 டீஸ்பூன், பூண்டு பொடியாக கட் பண்ணது 1.5 டீஸ்பூன், பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது 4, பச்சை மிளகாய் 3 இன்ச்சு சைஸு 6, தக்காளி 1, மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மிளகு 2 டீஸ்பூன், ஆயில் 50 ml, உப்பு சுவைக்கேற்ப. முதல்ல நம்ம சுறா மீனை வேக வச்சிடலாம். ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி விட்டுக்கோங்க. அதில் இந்த ஃபிஷ்ஷு துண்டுலாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் அந்த ஃபிஷ் துண்டெல்லாம் போட்டு நல்லா ஃபுல்லாக டிப் ஆகிற வரைக்கும் போட்டு உப்பு 1/2 ஸ்பூனு, மஞ்சள் தூள் 1 ஸ்பூனு ரெண்டையும் ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் தண்ணியில் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சுருங்க. 5 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அது வெந்ததுக்கப்புறம் அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பீசஸ்லாம் தனியாக எடுத்து ஊற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஒயிட் கலர் ஆகிடும் வெந்த உடனே. முதல்ல இருக்கும்போது உங்களுக்கு கலர் இருக்கும், அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் ஒயிட் கலரில் தெரியும், உங்களுக்கு தெரியும், வித்தியாசம் தெரியும். அது மாதிரி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து கைனால் அப்படி பசஞ்சு மாதிரி இது பண்ணிங்கன்னா அது தூள் தூளாகிடும். உறுத்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உறுத்தி வச்சுட்டதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 50 ml ஆயில், எந்த ஆயில் வேணால் இருக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து பொடியாக கட் பண்ண இஞ்சி, பொடியாக கட் பண்ண பூண்டு 1.5 டீஸ்பூன் ரெண்டையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் 4 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை ரெண்டையும் அதோடு மிக்ஸ் பண்ணி அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிடணும். ஆஃப் ஃப்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் வளவளன்னு இருக்கும். சுறா புட்டுக்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 6 பச்சை மிளகா, 1 தக்காளி, 2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிரும். அந்த மசாலாவோட அந்த மிளகுத்தூள் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி வந்தோடனே இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சுறா புட்டு அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த மசாலாவும் அந்த மீன் துண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்ருங்க. ஒரு 2 மினிட்ஸ் கிளறிட்டு ஃபுல்லாக அந்த மசாலாவும் அந்த மீனும் ரெண்டும் ஒன்றோட ஒன்று கலக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டிங்கனாக்கா சுறா புட்டு ரெடி ஆகிடும். ரெடி ஆகிடுச்சு. இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். ஏற்கனவே நம்ம மீனை வேக வச்சனால இதில் மசாலாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனா போதும். பாருங்கள், சுறா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க.